ஜெய் ஸ்ரீராம். பெருமாள் எத்தனையோ ரூபங்களில் நமக்கு அருள் செய்கிறார். இவற்றில் சத்யநாராயண ரூபம் மிகவும் உன்னதமான ஒன்றாகும். பொதுவாக அனைத்து விரதங்களும் வேண்டுதல் வைத்து விரதமிருந்து வழிபட்டால்தான் கோரிக்கைகள் நிறைவேற்றக்கூடியவை. ஆனால் சத்யநாராயண பூஜை என்பது கோரிக்கை வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இருப்பதாகும். இந்த விரதம் மிகவும் கடினமானது போல் தோன்றினாலும் மிகவும் சக்தி வாய்ந்த, கண்டிப்பாக பலன் தரும் விரதமாகும். சத்யநாராயண பூஜை செய்ய நினைப்பவர்கள் தீவிர பக்தி மற்றும் அர்ப்பணிப்புடன் சத்யநாராயண விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பூஜைகளில் மிகவும் உன்னதமான பூஜை என சொல்லப்படுவது சத்யநாராயண பூஜையாகும். எவர் ஒருவர் ஸ்ரீ சத்யநாராயண பூஜை செய்கிறாரோ அவருடைய தலைமுறை அனைத்தும் இந்த பூஜையின் பலனை பெறும். அதோடு மட்டுமின்றி இனி எடுக்கின்ற அனைத்து பிறவிகளிலும் அந்த ஆத்மா சத்யநாராயண பூஜை செய்த பலனை அனுபவிக்கும். பொதுவாக குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும், திருமணம் நடைபெறுவதற்கும், வேலை கிடைப்பதற்கும், பணப்பிரச்சனை தீர்வதற்கும், நோய்கள் தீர்வதற்கும் என ஒவ்வொரு பிரச்சனை தீர்வதற்கும் ஒவ்வொரு விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டுமென்றாலும் சத்யநாராயண பூஜை செய்தால் போதும். நீங்கள் என்ன வரம் கேட்கின்றீர்களோ அந்த வரம் நிச்சயமாக கிடைக்கும். மற்ற விரதங்களை எல்லாம் ஒரு முனிவர், ரிஷிகள் வழிகாட்ட அதை மற்றவர்கள் கடைபிடித்திருப்பார்கள். ஆனால் சத்யநாராயண பூஜை என்பது ஸ்ரீமன் நாராயணனே இந்த பூஜையை இந்த முறையில் செய்து என்னை வழிபட்டால் அவர்கள் வேண்டிய வரங்களை சத்தியமாக கிடைக்கும் என சொல்லி எடுத்த ரூபம்தான் சத்யநாராயண வடிவம். ஒரு முறை நாரதர் 3 உலகங்களையும் சுற்றி வந்து கொண்டிருந்த போது பூலோகத்திற்கு வந்தார். அங்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களாலும் அவதிப்படுவதை பார்த்து மனம் வேதனை அடைகிறார். அனைத்து நலன்களையும் பெற்று குறைவில்லாமல் நிறைவான வாழ்க்கை வாழ்பவர் யாராவது உள்ளாரா என்று தேடி பார்க்கின்றார். அப்படி யாரும் இல்லை. உடனே நேரடியாக நாராயணனிடம் சென்று மனிதர்களின் இந்த வேதனை தீர்வதற்கு வழியே இல்லையா என்று கேட்கிறார். நாரதரின் கேள்விக்கு பதிலளித்த நாராயணன், நான் சொல்லும் முறைகளில் யார் விரதமிருந்து என்னை வழிபடுகிறார்களோ அவர்களை அனைத்து விதமான நலன்களும் பெறுவார்கள் என சத்யநாராயண ரூபமாக காட்சி தந்து அந்த விரத முறைகளையும் விளக்குகின்றார். நாராயணனே திருவாய் மொழிந்த விரதம் என்பதால் சத்யநாராயண விரதம் மிகவும் சிறப்பானதாகும். சத்யநாராயண விரதம் இருந்து வீட்டிலேயே சத்யநாராயண பூஜை செய்ய வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் தங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த வேண்டுதல் நிறைவேறியவுடன் சத்யநாராயண விரதம் இருக்க துவங்கி பூஜைகளையும் செய்யலாம். ஒருமுறை சத்யநாராயண விரதம் இருக்க துவங்கிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அதை கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும் என்பதுதான் இந்த விரதத்தின் முக்கியமான விதி. இந்த விரதத்தால் கிடைக்கும் பலன்கள் பெரியது என்பதால் இந்த விரதத்தின் விதிகளும் பெரியதாக உள்ளது. அனைத்து நாட்களிலும் சத்யநாராயண பூஜை செய்வதற்கு ஏற்ற நாள் என்றாலும் பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, துவாதசி, சங்கராந்தி, தீபாவளி ஆகிய நாட்களில் இந்த பூஜையை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இது தவிர புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் செய்வது சிறப்பு. சத்யநாராயண பூஜை சந்திர உதயத்திற்கு பிறகே செய்ய வேண்டும் என்பதால் மாலை 7 மணிக்கு மேல் நீங்கள் இந்த பூஜையை துவங்குவது நல்லது. மாதந்தோறும் வரும் பௌர்ணமி நாட்களில் சத்யநாராயண பூஜை செய்ய முடியாதவர்கள் மற்ற நாட்களை பயன்படுத்தி அவற்றில் சத்யநாராயண பூஜையை செய்யலாம். சத்யநாராயண விரதம் இருப்பவர்கள் காலையிலேயே எழுந்து நீராடி நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க வேண்டும். பால், பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். சத்யநாராயண பூஜை செய்வதற்கு கண்டிப்பாக சத்யநாராயணின் திருவுருவப்படம் தேவை. அவரின் படத்தை ஒரு மனையில் கோலமிட்டு அதன் மீது வைத்து கொள்ள வேண்டும். துளசி மலர்கள் கொண்டு நீங்கள் அழகாக அலங்கரித்து வைத்து கொள்ளலாம்.
படத்தின் இருபுறமும் வாழை மரம் தோரணம் அமைக்க வேண்டும். வாழை மரம் கிடைக்காதவர்கள் மாவிலையால் தோரணம் அமைத்து கொள்ளலாம். படத்தின் 2 புறங்களிலும் 2 குத்து விளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். சத்யநாராயணன் படத்திற்கு முன்பாக 3 வாழை இலைகள் பரப்பி அதன் மீது பச்சரிசியும் பரப்பி அதன் மீது கலசத்தில் சுத்தமான நீர் நிரப்பி அதில் சிறிது மஞ்சள், ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் போன்ற வாசனை பொருட்களை நீங்கள் சேர்த்து அதன் மீது முழுவதுமாக மஞ்சள் பூசப்பட்ட தேங்காயை வைக்க வேண்டும். அதற்கு பொட்டு வைத்து மாவிலை சுற்றி பழங்கள், வெற்றிலைப்பாக்கு எத்தனை முடியுமோ அத்தனை நைவேத்தியங்கள் செய்து வழிபடலாம். இனிப்பு வகைகள் கலவை சாதம் என குறைந்தது 5 நைவேத்தியமாவது வைக்க வேண்டும். அனைத்தையும் நீங்கள் தயார் செய்து வைத்துக்கொண்ட பிறகே முதலில் கணபதிக்குரிய மந்திரம் என்ன தருகின்றதோ அதை சொல்லி விநாயகரை வழிபட்டு பிறகு குலதெய்வத்தையும் பிறகு நவதானியங்கள் வைத்து நவகிரக வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு சத்யநாராயண அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்ட என்ன நாமாவளி உங்களுக்கு தெரிகிறதோ அதை சொல்லி பூஜை செய்து தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். பிறகு சத்யநாராயண கதைகள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். 5 அத்தியாயங்கள் கொண்ட இந்த கதையை படிக்கும் பொழுது ஒவ்வொரு அத்தியாயம் படிக்கும் போதும் ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து ஒரு மலரை சமர்ப்பிக்க வேண்டும். ஸ்ரீ சத்யநாராயண கதைகளை படித்து முடித்த பிறகு சந்திரனுக்கும் தீப தூபம் ஆராதனை காட்டி சந்திர தரிசனம் செய்த பிறகு அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்த பிறகு கடைசியாக விரதம் இருப்பவர்கள் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். பூஜையை நிறைவு செய்ய பிறகு கலசத்தில் உள்ள நீரை வீடு முழுவதும் தெளித்துவிட்டு மற்றவர்களுக்கும் தீர்த்தமாக கொடுக்கலாம். மீதமுள்ள தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். தேங்காய், அரிசி ஆகியவற்றை சமையலுக்கு எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய அடுத்த பதிவில் ஸ்ரீ சத்யநாராயணனுக்குரிய அஷ்டோத்திரமும் 5 அத்தியாயங்களுக்குரிய கதையையும் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். நீங்கள் அனைவரும் பொறுமையாக கேட்டு இந்த பூஜையை செய்து ஸ்ரீ சத்யநாராயணனின் அருளை பெற வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.